your channel KA Gaming BG. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா எக்ஸ்ட்ரீம் கார் டிரைவிங் கேம் தான் புதுசாக விளையாட போகிறோம் guys. ஸ்டண்ட் தான் பண்ணலான்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுக்கும் தான் நாங்கள் மாடு ஏற்றிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அன்லிமிட்டடாக மணி இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டில் இருக்க காராக பார்த்து நல்ல காராக வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த காரில் ஆடு பார்க்க சொல்லி 200 ஆட் பார்த்தாலும் கொடுப்பேன்னு சொல்லுது. நான் 3500 டைமண்ட்ஸ் கொடுத்துடலாம். ஓ ஸ்பெஷல் பண்டில் பேக்கா? என்ன பண்டில் பேக்? ஒரு ரியல் காசா? இல்லை கைஸ், நார்மலாகவே வாங்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இது வேறு ஒரு வை இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கலாம். இந்த காரை வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த காரை வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கலரில் இருக்கிற இந்த காரு தான் வாங்குகிறோம். பார்த்தீங்கன்னா ஓட்ட போகிறோம். சிங்கிள் பிளேயராக வச்சுக்கலாம். மல்டி பிளேயர் மாடலில் இருக்கிறதுனால ஒழுங்காக கனெக்ட் ஆகாது சொல்ல போனீங்கன்னா. பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பேக்ரவுண்ட் நாய்ஸ் எடுத்து கண்டுக்காதீங்க காய்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட் தான் போகிறோம். ஏர்போர்ட் தான் சொல்ல போனால் நல்ல ஸ்டண்ட் பிளேஸ். பார்த்தீங்கன்னா இந்த கேமில் அதுக்குள்ளே போய் எங்கேயும் முட்டிடும். சர்வீஸ் பண்ணிக்கலாம். சர்வீஸ் பண்ணியாச்சு. மேலே எனக்கு அந்த ஃப்ரெஞ்சாட்டம் ஒரு சிம்பிள் இருக்குல்ல கைஸ், அதான் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குள்ளே போகலாம். அதுக்கடுத்து இங்கேருந்து அப்படியே அந்த பக்கம் போயிடலாம். முட்டிடுவேன்னு நினைக்கிறேன் கைஸ். முட்டிடுறேன், சொன்னவே முட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணியாச்சு. நம்ம எந்த பக்கம் போகணும் கூட எனக்கு வந்துச்சு. இந்த பக்கமா அந்த பக்கமா? இந்த பக்கமாக போவோம். நம்மளுக்கு இந்த பக்கம் தான் ராசி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அழைச்சிட்டு ஏன்னா நம்ம சர்வீஸ் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டில் இருக்கோம். நம்ம ஸ்டண்ட்டு தான் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஏர்போர்ட்டில் பிளெயின் நிற்கும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்டண்ட்டு பிளேஸ்ன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஏரோப்ளைன் மேலெலாம் ஏறி ஃப்ளிப் அடித்து வரோம் கைஸ். பார்த்தீங்கன்னா ஏரோப்ளைன்லாம் ஃப்ளிப்பில் அடித்தோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம இது மேலே ஏறி அப்படியே போய் ஒரு காய்ஸ் ஐ டிடன்ட் எக்ஸ்பெக்ட் திஸ். பார்த்தீங்கன்னா நானே அது எதிர்ச்சியாக பண்ணேன். பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே ஸ்லோவாக போயிட்டு இங்கே ஒருத்தான் போட்டு இங்கே ஒருத்தான் போட்டு அப்படியே காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போய் முட்டி அதுக்கடுத்து நம்ம கரெக்டாக நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக நின்றுதான் காய்ஸ். இது சொல்ல போனீங்கன்னா ஸ்ட்ரென்த்துக்காகன்னு சொல்ல ரொம்ப ஸ்பீடாக போகும். பார்த்தீங்கன்னா ஏதோ வந்துச்சு. அதில் ட்ரைவ் 17 கிலோமீட்டர் டூ நெக்ஸ்ட்டு ரெவார்டு என்ன கொடுப்பாங்க கைஸ்? நம்ம நிறைய கேம் விளாட்லாம். பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிள் கேஸ் மட்டும் விளாண்டுட்டு இருந்தோம். இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி கவுந்துட்டோம். பார்த்தீங்கன்னா மறுபடி கவுண்டு கரெக்டாக நின்றுட்டோம். பார்த்தீங்கன்னா காய்ஸ் கிளாஸை பிரேக் பண்ணிட்டேன் காய்ஸ். பார்த்தீங்கன்னா எங்கள் மேலே இந்த இன்டோவே இருக்கிறது வந்தீங்கன்னா மேலே போகிறது பட்டன்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா மேலே அடிக்கிறேன் பாருங்கள். கீழே அடித்து அதனால தான் இப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டண்ட்டு போகலாம். சர்வீஸ் பண்ணிக்கலாம் முன்னாடி. பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது மேலே ஏறி நிற்போன்னு பார்த்தா கவுந்துதுங்க கைஸ். ஜம்ப் பண்ணுற மட்டும் இல்லாமல் அது நம்மள கரெக்டாக அந்த பொசிஷனில் நிறுத்திடும். பார்த்தீங்கன்னா இது ஸ்டண்ட்டு கேம் கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நிறையா கார் இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப் அடித்து இப்படி போய் இப்படி தராச்சிட்டு போய் இங்கே ஒரு ஃப்ளிப்பு போட்டு அப்படியே தராச்சிட்டே போயிட்டு எங்கே நிற்கிறோம் தெரில கைஸ். எங்கே போய் நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நான் சும்மா தான் சொன்னேன். அங்கே நான் தான் பண்ணேன். பார்த்தீங்கன்னா ஏரோப்ளைனில் வந்துட்டு போகுது. இல்லை என்னன்னா நம்ம கார் வச்சு கீழே இறங்க முடியாது, ஏரோப்ளைன் ஓட்ட முடியாது. நம்ம என்ன கார் இருக்கிறோமோ அந்த கார் மட்டும் தான் ஓட்ட முடியும். அதுதான் இந்த கேமோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்ல போனால். பார்த்தீங்கன்னா கிளிச் ஆயிடுச்சு கைஸ். பார்த்தீங்களா நான் அதில் தான் முத்தினேன். இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டோம். இது ஒரு கிளிச்சு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா முன்னாடியே தெரியும் எனக்கு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்ல ஸ்பீடாக 500 போகலாம், 500 600 போகலாம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நம்ம முட்டிச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டை வீலில் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா இது மேலே போயிடலாம். வா மறுபடியும் நம்ம கீழே விழுந்தோம். மேலே போயிடலாம் கைஸ். இது நம்மளுக்கு ஏன்னா மேலே வந்து ஒரு ஃப்ளிப்பு போட்டு எடுக்கணும்.
ஃப்ளிப்பு போடுறதே நம்ம வேலையாக வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன் இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்படி தான் தோணுது எனக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு முட்டு சர்வீஸ் பண்ணிக்கலாம். கிளாஸில் உடஞ்சி போச்சு. பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு கரெக்டாக இங்கே போய் பார்த்தீங்கன்னா காய்ஸ் நம்ம ஏரோப்ளைனை தாண்டி போய் எங்கே போய் முட்ட போகிறோன்னு தெரில காய்ஸ். பார்டரை போய் முட்டிடுவோமா? நினச்சேன் பார்டரை தான் போய் முட்டிடுவோன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இப்படி வந்துட்டோம். ஏன்னா நம்மளுக்கு ஏதோ கிஃப்ட் தான் கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரில. கண்டிப்பாக ஆடாக இருக்கும். ஆடு பார்த்துட்டு சொல்லுவாங்க நம்மளுக்காச்சும் யாரும் கிஃப்ட் கொடுக்குறதாச்சு காய்ஸ். நான் நேற்று சப்வே சப் வீடியோ போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா வியூஸே போகல கைஸ். 3 வியூஸ் தான் போயிருக்குது. நான் நிறையா வியூஸ் போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், போக மாட்டேங்குது. இந்த வீடியோக்காச்சும் ஒரு 100 வியூஸ் ஆச்சும் போகும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக வரும். பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இதில் வந்து முட்டணும். லைட்டை தாண்டி வந்தோம். லைட் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க. இந்த கரேஜ் ஆகுது. நம்ம கரேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம கரேஜுக்குள்ளே போயிட்டு காரை நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடலாம். லோடிங்லேயே காமிக்கிட்டு மாற்றலாம் கைஸ். நம்ம க்ரீன் கலரில் மாற்றலாம். நம்மளுக்கு அன்லிமிட்டட் இருக்கிறதுனால க்ரீன் கலரில் மாற்றிட்டோம். நம்ம டயர்ஸில் இதே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த டயர் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கு. க்ரீன் வச்சுக்கலாம் நினச்சி. பார்த்தீங்கன்னா லைட்டு இந்த க்ரீனா இந்த க்ரீனா இந்த க்ரீனா இந்த க்ரீனா இந்த ரெண்டுமே ஒரே ரேட்டு நினைக்கிறேன். எனக்கு கிராக்காக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சு 800 தான் கொடுத்துடலாம் கைஸ். இதை வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஏதோ பர்சன்ட் மேட்னஸ் பார்த்தீங்கன்னா போகலாம் கைஸ். ட்ரைவ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்லேருந்து தான் நம்ம போகணும். பார்த்தீங்கன்னா இல்லை கைஸ் ஹவு திஸ் இஸ் பாசிபிள். நான் மறுபடியும் ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் டிரைவ் ஆகுதுன்னு சிங்கிள் பிளேன்னு கொடுத்தேன். எப்படி நான் அங்கே வந்தேன் புரியல கைஸ். பார்த்தீங்கன்னா இதை மேலே போக முடியுமா? பார்த்தீங்கன்னா காய்ஸ் அஃபாரி இந்த இந்த கலர் வச்சதுனால பச்சை பச்சையாக இருக்குது. ஓ ஃப்ளிப்பு சைட் ஃப்ளிப்பு அடிக்க முடியுமா? இல்லை கண்டிப்பாக ஃப்ளிப் அடிக்க முடியாது. ஓ பார்டர் தாண்டி வந்துட்டோம். பார்டர் தாண்டி அங்கே பார்டர் பவுண்ட்ரி தாண்டி வந்துட்டோம்னு கூட சொல்ல முடியாது. பவுண்ட்ரி தாண்டவே முடியாது. பேரியர் வச்சுருப்போம். மைன்கிராஃப்ட் விளையாடலாம் கைஸ் ஒரு நாள். ரியல் மைன்கிராஃப்ட் இல்லை, ஃபேக் மைன்கிராஃப்ட் தான் விளையாடலாம். ரியல் மைன்கிராஃப்ட் வாங்குறதுக்குலாம் காசு இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிளிப்பை போட்டு இந்த வீடியோக்கு ஒரு 10 லைக்ஸ் கிடச்சா போதும் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு போட்டுருவேன் கைஸ். நம்மள்ட்ட ஹில் கிரைம் ரேசிங் இருக்குது. மாடு நான் நிறைய மாடு ஏற்றிருந்தோம் நேற்றுலாம். பார்த்தீங்கன்னா சப்வே சப் மட்டுமே இதில் இது ஒரு மாடு சொல்ல போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக போடு. கண்டிப்பாக அந்த பேரியர் தொத்துரும். அதே அப்படியே தராச்சி கீழே விழுவும் கண்டிப்பாக. அதனால் கைஸ் பேரியர் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே விழுந்து. சரி இங்கே எதோ டிரைவிங்காக இருந்துச்சு. அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு புரியல கைஸ். போகலாம். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் என்ன இருக்குது, இந்த பேரியருக்கு அந்த பக்கம் என்ன இருக்குது. தனி கம்பார்ட்மெண்ட். நம்ம ட்ரிஃப்ட் பண்ணலாம் கைஸ். ட்ரிஃப்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ட்ரிஃப்ட் அடிச்சுட்டு நம்ம அவ்வளோ தூரம் போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டோம் கைஸ். ட்ரிஃப்ட் மூட் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே போயிட்டு ஃப்ளிப் அடிக்கலாம் பார்த்தா முடியல. இங்கே ஃப்ளிப் அடிக்க முடியுமா? இல்லை. இங்கே ஏர்போர்ட் தான் இருக்குல்ல, செம்ம பிளேஸ்டு ஃப்ரண்ட்டுக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஹாஃப் ரோட் கூட இருக்குதுங்கள. நான் உங்களுக்கு அப்புறமேட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ தூரம் கரெக்டாக இங்கே வந்து இங்கே இத்தனை ஃப்ளிப்பு போடுறோம். எங்கே நிற்கிட்டோம் நின்றுல கைஸ். எங்கே நின்றுருக்கோம் புரியல கைஸ். சரிங்க ஃபோட்டோ முடிச்சு போய் பார்ப்போம் எங்கே இருக்கோம். ஏதோ மேலே நின்றுட்டு இருக்கோம் கைஸ். அது மட்டும் புரியுது. ஏன் தெரில எனக்கு.
நவுத்தவும் நம்ம முடியல நம்மளால. பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஹைட் ஆகிட்டு கைஸ் ஏதோ கிளிச் ஆயிடுச்சு கைஸ். அதனால நம்ம பேக் டு மெனு போயிட்டு மறுபடியும் ஆட் போட்டு போகலாம் கைஸ். ஏதோ கிளிச் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே ஒன்றுமே இல்லைன்னாலும் நம்ம அங்கே நிற்கிது பார்த்தீங்கன்னா விஐபி பாஸில் இருக்கான். யூ ஹேவ் பீன் இன்வைட்டட் டு விஐபி பாஸ் 550 guys. என்ன guys டெய்லி 500 டைமண்ட்ஸு 10,000 கோல்ஸு டபுள் இயர் டிஸ்டன்ஸு 3 விஐபி கார்ட்ஸ். இந்த விஐபி கார்டு என்னன்னு பார்ப்போம். புக்காட்டி இருக்கும் கண்டிப்பாக. அதாவது புக்காட்டி நல்லாவே தெரியுது. புக்காட்டி தான் இது. அப்படியே ஸ்டைலாக நிற்கிது பார்த்தீங்கன்னா. ஸ்டைலாக நிற்கிது. நம்ம கார் பார்ப்போம். நம்ம கார் செம்மையாக இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த வியூவில். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கார் நம்ம இப்போ வாங்கணும். பார்த்தீங்கன்னா 600 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணுவோம் அப்படிங்கப்பா. அதுக்குள்ளே நம்ம வாங்கிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கார் வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த என்ன இது ஆடியா சம்திங் என்ன காரை மறந்து போச்சு கைஸ். ஆடி தான் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியல கைஸ். கீழே கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். பார்த்தீங்கன்னா இது அன்லாக் டேட்டோப்பான்னு சொல்லி வாவ் இந்த கார் செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டைலாக சூப்பராக கார்னு நினைக்கிறேன். ஸ்டைலாக இருக்குது இந்த கார். நம்ம நிசான் ஜிடிஆர். நீ எப்போ இங்கே வந்த? ஜீப்பு டே சைபர் ட்ரக்கு கைஸ். இல்லை எப்போ நம்மளுக்கு கட்சிது புரியல. மக்கள் ஜீப்பு ட்ராவலரு அதுங்கப்போ இந்த கைஸ். இந்த காரை பாருங்களே ரெட் கலரில் பின்னாடி ஜெட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இங்கே என்ன காரு நல்லாவே இல்லை கைஸ். எனக்கு புரியல இந்த காரு. 3 கிலோமீட்டர்ஸ் ஓட்டணும் கொடுப்பாங்க. 3 கிலோமீட்டர்ஸ் வழியாக நம்ம 52க்கு மேலே இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர்ஸ். நம்ம கார் எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த காரில் வேணும் கைஸ். இது நம்ம ஓகே இந்த காரை நம்ம வாங்கியிருக்கோம். முன்னாடி வாங்கணும். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்களேன். கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா டயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு. 200 ஆடு பார்த்தா கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. 1 டோக்கன் ஈச் டைம் ஆடு பார்த்தா கிடைக்குமாங்க கைஸ். கம் பேக் லேட்டர் டு மோர் கெட் ரிவார்ட்ஸ். கம் பேக் லேட்டரா? நானும் 3 நாளாக விளையாண்டுட்டு இருக்கேன் கைஸ். ஒன்றும் கிடையல. ப்ரைவேட் கொடுத்தாங்க. சிங்கிள் பிளேயர் மல்டி பிளேயரு எக்ஸ்ட்ரீம் ஃப்ரெஷ்ஷில் வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கேம் ஏற்றிட்டு அதுக்கடுத்து பண்ணிடலாம். மாடு டெலிட் பண்ணிடலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நல்லா விளையாண்டுடலாம். அதுக்கடுத்து மறுபடியும் மாடு வேணும் ஏற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா ட்ரிஃப்டிங் அடிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளிப்பு சொல்ல முடியாது. இது என்னன்னு புரியல. ட்ரிஃப்ட் தான் தெரிஞ்சு. இங்கே ஜம்ப் பண்ண என்ன ஆகும் காய்ஸ்? இப்போ எங்கே வந்திருக்கோம்? அன்வான்ட் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். பேய் ஏதோ இருக்க போது. நம்ம வந்த வழியிலேயே போயிடலாம். ஐயோ வந்த வழியில் போக முடியல காய்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடி எதுக்கு இந்த வீணாக நம்ம மறுபடியும் நம்ம இந்த பக்கம் எங்கேயோ வழி இருக்குது கைஸ். வழி எங்கேயோ இருக்குது. பார்த்தீங்கன்னா லோடிங் ஜூன் கீழே வரும்ல கைஸ். முன்னாடி பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். முன்னாடி பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா லோடிங் ஜூன் கரெக்டாக அதுக்கு வந்திருக்கும். நம்ம சப்வேக்கு மேலே இருக்கோம் கைஸ். பார்த்தீங்கன்னா கைஸ் எப்படியோ வந்துட்டோம். இங்கே ஒரு ஃப்ளிப் அடித்தோம். இங்கே போயிடலாமா? போயிட்டான். இங்கே தான் இதுமாரி இப்படி ஒரு ஷார்ட்கட் கண்டுபிடிச்சிடலாம். இங்கே என்ன இருக்கு கைஸ்? ரவுண்டாக இருக்குது. ஓ ஸ்டண்டிங் ஏரியாவா? ஏரோப்ளேன் மாதிரியா? இல்லை நிறைய ஸ்டண்ட் வீடியோஸில் போடலாம் கைஸ். அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். 31லே நிற்கிறீங்க கைஸ். எவ்வளோ சொன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க கைஸ். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் லைக் ஆச்சு பண்ணுங்கள் கைஸ். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ளிப் அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து வா 2 ஃப்ளிப்பு நினைக்கிறேன். கரெக்டாக 2 ஃப்ளிப்பு. பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைடில் என்ன பண்ணணும்? வா இங்கே
ஒரு ஃப்ளிப் அடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அடிச்சிட்டோம். சைட் ட்ரிஃப்ட் கூட அடிச்சு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிடலாம். இன்னும் இது மேலே ஏறி போகிறது தான் நல்லாயிருக்கு கைஸ். பார்த்தீங்கன்னா இது மேலே நிற்க முடியுமா தான் தெரியல எனக்கு. இப்போ ஓட்டலாம் கைஸ். ரெட் கலரில் பின்னாடி வச்சுருக்கோமா, க்ரீன் கலர் வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த இடத்துல தானே பண்ணியிருக்கோம். இங்கே பேரியர் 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 போச்சு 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 கார் போச்சு பிடிச்சி கார் அடித்தால் மாட்டேன். சர்வீஸ் பண்ணிட்டோம். ஏன் இவ்வளோ தூரம் நல்லா ஃபாஸ்ட்டாக போகலாம். 500 ரீச் பண்ணுறோமா பார்ப்போம். 33லே முக்குது, 36ல் முக்குது, போக மாட்டேங்குது. ஏரோப்ளேன்லாம் முட்டிட்டு போகுது கைஸ். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு இங்கே ஒரு ஃப்ளிப்பு போடாமல் இருக்க முடியுமா? தான் சைட் ட்ரிஃப்ட்லாம் பண்ணிட்டு போகிறேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த பர்பிள் கலரில் எதுவும் இருக்குது முன்னாடியே பார்த்துருக்காங்க. வாவ், காசு 3000 ரூபா வச்சிருக்கு கைஸ். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 lakh மேலேயே இருக்குது. 1 lakh 1 crore மேலேயே இருக்குது சொல்ல முடியும். நான் தம்ப்நெயில் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா சப்வே சர்ஃப்ல தான் நானே கிரியேட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா அதில் ஃபோட்டோ மூடு வந்துருக்குது. இதுலேயும் ஃபோட்டோ மூடு இருக்குது. ஏன்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன கேலரியில் ஸ்டோர் ஆகாது, வேறு எங்கேயாவது ஸ்டோர் ஆகும். அதனால தான் நம்ம அது பண்ணல. இந்த வாட்டி நம்ம வேறு தம்ப்நெயில் இந்த காரை வச்சே பண்ணலாம் கைஸ். அதுவும் ரெட் கலரில் வச்சு பண்ணலாம். நல்லா இருக்கும். தட் மீன்ஸ் ரெட் கலர் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி தான் போகிறோம் கைஸ். பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு ஒரு லைக் ஷேர் மட்டும் பண்ணுங்க கைஸ். பார்த்தீங்கன்னா நொறுங்கி இது இருக்குது நம்மளுக்காக, இந்த வீடியோக்காக. ஏன்னா மேலே ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன் கைஸ். டவர் போட அது எப்படி ஏறுது? சைடு கம்பி கொடுத்துருக்காங்க. இது மேலே ஏறலாம் கைஸ். பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கள் காரு போகுமான்னு கூட தெரியல கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக இங்கே இவ்வளோ தூரம் போதா கைஸ். கரெக்டாக இங்கே ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதே இந்த வீடியோ இங்கே வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். பாய். அப்படியே இந்த காரில் தள்ளி விட்டுறேன். பாய் கைஸ்.